ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ரெசிபி புக். என்னோட பேர் ரேகா. நம்ம இன்னைக்கு நல்ல கிறிஸ்பியான ரொம்பவே டேஸ்டான சிக்கன் விங்ஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 250 கிராம் சிக்கன் விங்ஸ். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு உப்பு தண்ணியில 30 நிமிஷம் போல ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் சிக்கன் நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியா இருக்கும். நீங்க ஊற வைக்காம இருந்தீங்கன்னா ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்கும். 1/2 ஸ்பூன் பாப்ரிகா பவுடர். இது இல்லைன்னா நீங்க கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் மிளகு தூள், 4 பல் பூண்டை இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை கை வச்சு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிருக்கு. 3 ஸ்பூன் கார்ன்ஃபிளவர், 1 ஸ்பூன் அரிசி மாவு. இதை கை வச்சு கலரும் போது ஜென்டலா கலந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவெல்லாம் நல்லா கோட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சூடா இருக்கு. இப்போ இதுல சிக்கன் விங்ஸ் எல்லாம் போட்டுடலாம். நீங்க மாவெல்லாம் கோட் பண்ண உடனேவே ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு மேல நல்ல கிறிஸ்பியா கிடைக்கும். இதை மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்க ஹை ஃபிளேம்ல வச்சு பொரிக்கும் போது மேல நல்ல கலர் வந்துடும். சிக்கன் உள்ள வேகாம இருக்கும். போட்ட உடனே திருப்பி விடாம ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு 8 நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதுக்கு மேல கோட் பண்றதுக்கு சாஸ் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுல்ல 1 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 1 ஸ்பூன் சில்லி சாஸ், 1 ஸ்பூன் செஷ்வான் சாஸ், 1 ஸ்பூன் சோயா சாஸ், 1/2 ஸ்பூன் சர்க்கரை, 1/2 ஸ்பூன் தேன். இது உங்களுக்கு நல்ல ஒரு கிளேஸ் கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது ஓரமா இருக்கட்டும். 2 ஸ்பூன் ஆயில் ஊத்திக்கோங்க. நான் சிக்கன் பொரிச்ச எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க சாஸ் ஆட் பண்ணிடலாம். இதை மீடியம் ஃபிளேம்ல வச்சு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்தாச்சு. சாஸும் நல்லா கிரீமியா இருக்கு. இப்போ நம்ம இதுல பொரிச்சு வச்சிருக்க சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணதும் ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா ஃபாஸ்டா கலந்து விட்டுக்கோங்க. நீங்க ரொம்ப நேரம் கலந்தீங்க அப்படின்னா சிக்கன்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடும். சாப்பிடும்போது அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு 1 ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான், நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் விங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா இதை கடையில வாங்குனீங்கன்னா மினிமம் 250 இருக்கும். சோ இதை நம்ம வீட்லயே சிம்பிள் அண்ட் டேஸ்டா செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பா இந்த ரெசிபியை வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.